அப்பா தும்மலோடு சேர்ந்து பழத்த தும்மலோட என்னடா அமௌண்ட்டு கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, சிலிண்டர் வண்டி வரும். ஸோ சிலிண்டருக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க, அதுக்காக அமௌண்ட் கையில் வச்சுருக்கேன். ஓகேவா? லைக்ஸ் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள் புதுசாக பார்க்குறவங்க. அப்படியே தும்மல் வந்துச்சா, ஸோ அதனால் வீடியோ எடுக்கலாம். தும்மல் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, ஸோ அதனால் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு வர மாதிரியே இருக்குது, ஆனால் வந்த பாட்டி இதுக்கு என்ன தான் தீர்வு? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அப்பா அம்மா நெக்ஸ்ட் தும்மல் வரப்போகுது. அடுத்து தும்மா வந்துட்டுருக்கு. அப்பா நான் ஸ்டாப்பா தும்மல் வந்தால் நான் என்ன பண்ணுறது? லைக்ஸ் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதுக்கு ஏதாவது வீட்டு வைத்தியம் இருந்தால் கமெண்டில் ரிப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க, ஆனால் மேக்ஸிமம் எனக்கு வீட்டு வைத்தியம் ஒர்க் அவுட் ஆகாது. இங்கிலீஷ் மெடிசன் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இருந்தாலும் ட்ரை பண்ணலாம், சொல்லுங்கள். ஓகேவா? இது வர மாதிரியும் இருக்கு, வர மாட்டேது, ஒரு மாதிரி இருக்குது. ஓகே, திரும்ப வந்தால் வீடியோ எடுத்து ஆட் பண்ணிடலாம். ஓகேவா?